ஹாய் ஹலோ கைஸ், நீங்கள்லாம் பார்க்குறது சுரேந்தரன் சிங். நான் தான் சுரேந்தர். இந்த வீடியோவில் டொயோட்டா ஹைலக்ஸ்ன்ற ஒரு வண்டியை தான் ஓட்டி பார்க்க போகிறோம். இது நார்மலான ஒரு வண்டி கிடையாது, இது ஒரு பிக்கப் ட்ரக். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது டெஸ்ட் ட்ரைவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலான ரோட்லேயோ ஸ்ட்ரீட்லேயோ கிடையாது. இதுக்கான ஸ்பெஷலாக ரெடி பண்ண ஒரு ட்ராக்கில் தான் வந்து ட்ரைவ் பண்ணி பார்க்க போகிறேன். அந்த ட்ராக்குக்கு தான் போயிட்டுருக்கேன். அந்த வண்டியை ஓட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த வண்டியை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்துருவோம். இந்த வண்டி பேர் டொயோட்டா ஹைலக்ஸ். இது 1968 டொயோட்டா கம்பெனி வந்து லான்ச் பண்ணாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் பார்க்குறது வந்து 9th ஜென்ரேஷன் டொயோட்டா ஹைலக்ஸ். இதுக்கு முன்னாடி 8 ஜென்ரேஷனில் வந்திருக்கு. 2 டோர் கேபினும் இருக்குது, 4 டோர் கேபினும் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெக்கை பார்க்கலாம். இது வந்து 2755 சிசி 4 சிலிண்டர் டீசல் இன்ஜின், 204 PS பவரும், 500 நியூட்டன் டார்க் வந்து டார்க் கன்வெர்ட்டருக்கும், 420 நியூட்டன் டார்க் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 2 விதமான கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து 6 ஸ்பீட் டார்க் கன்வெர்ட்டர், இன்னொன்று வந்து 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். பாடி ஆன் ஃப்ரேம்ன்ற ஒரு சாசில தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது 4 வீல் டிரைவ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ராப்பர் 4 வீல் டிரைவ், 2 வீல் டிரைவ் ஹைலையும், 4 வீல் டிரைவ் ஹைலையும், 4 வீல் டிரைவ் லோலையும் கொடுத்துருக்காங்க. 3 விதமான டிரைவ் கண்ட்ரோல். இதுக்கு 18 இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் 2 பிரேக்ஸ் வந்து டிஸ்க் பிரேக்கும், ரியர் 2 பிரேக்கும் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து காயில் ஸ்ப்ரிங்கும், ரியர்ல வந்து லீஃப் ஸ்ப்ரிங்கும் கொடுத்துருக்காங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 220 mm கொடுத்துருக்காங்க. வாட்டர் வெயிட்டிங் கெப்பாசிட்டி வந்து 700 mm. ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங், எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்ட் டிரைவர் சீட்டு, டியூவல் ஜோன் ஏசி கண்ட்ரோல் இருக்கு, 7 ஏர் பேக் இருக்கு, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கு, டிஃபரன்ஷியல் லாக் இருக்கு, டவுன் ஹில் அசிஸ்ட் இருக்கு, ஏபிஎஸ் இருக்கு, ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் இருக்கு. இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கிறதுனால இது வந்து ஆஃப் ரோடிங்க்கு பர்ஃபெக்டான ஒரு மிஷினா பார்க்கப்படுது. அவ்வளோ சீக்கிரம் இந்த வண்டி டாப்பில் ஆகாதுன்னு சொல்றாங்க. வேற இந்த வண்டியில என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஓட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓட்டி பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் மீதி விஷயங்களை நான் சொல்றேன். அந்த காரை பத்தின எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் இவ்வளவுதான். ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். எனக்கு எந்த ஏரியாவில் நடக்குதுன்னு நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். வந்து ஆவடியில் வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி இருக்கு. இது ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச ட்ராக். இந்த வண்டியை ஓட்டி பார்க்கறதுக்காக அவ்வளோதான், கிட்ட வந்துட்டோம். அது தெரியுது, ஹைலக்ஸ்ன்னு போட்டிருக்கு. வந்தாச்சு.
அவ்வளோதான், அந்த டிரைவ் ஈவெண்ட் முடிஞ்சது. அம்மையாக த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஒரு ரவுண்டு உட்காந்து போக கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா அந்த ட்ராக்கு அந்த பிட்டெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும். அவங்க அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டீச் பண்ணுறாங்க. இந்த டிசைன் ஆங்கிள் இப்படி பண்ணணும், பிரேக்கிங் பற்றிலாம் சொன்னாங்க. 2 காரில் வந்து யூஸ் பண்ணாங்க. ஒரு காரில் தான் வந்து நாங்கள் உட்காந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஓட்ட தான் செஞ்சேன். வாட்டர் ரைடிங் பண்ணும் போதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் வாட்டர் ரைடிங் பண்ணுறேன். பின்னாடி உட்காந்து 4 வாட்டி நான் போயிட்டு இருப்பேன். சும்மாலாம் வந்து இதை ஓட்டிட முடியாது. அந்த இடத்துலலாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அது எப்படி நம்ம டாக்கிள் பண்ணி கொண்டு போய் போகிறோம், அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த வண்டி டாப்பில் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்கேஸ் டிரைவர் அது மிஸ்டேக் பண்ணால் ஒழிய ஆகவே ஆகாது. அவ்வளோ ஆங்கிளுக்கு டில்ட் ஆச்சு அந்த வண்டி. வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர்.